चारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौर भक्त हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण. இப்போ நம்ம 5 நாள், இது 5வது நாள், 18 நாள் அத்தியாயத்துல 5 நாள் போனதே தெரியல. நீங்க படிக்கிறது இல்லாத இப்ப படிச்சீங்க, பிரணிதி படிச்சீங்க இல்லைங்களா? எல்லாரும் படிக்கலாம். ஆஸ் இட் இஸ் பகவத்கீதையில ஒரு 5-6 பேஜ் விட்டு பாருங்க. இந்த பிரணிதி மந்திரம் இருக்குது, அதுக்கு அர்த்தமும் அதுல இருக்குது. நீங்க அந்த அர்த்தத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நல்லா ஈஸியா படிக்கலாம், உங்களுக்கு அர்த்தமும் புரியும் நல்லா. அதனால முடிஞ்ச அளவு அதை கொஞ்சம் எடுத்து பாருங்க. இப்போ ஒரு சின்ன ரீகேப். முதல் அத்தியாயத்துல என்ன பார்த்தோம் நாம? குருச்சேத்திர போர்க்களத்தில் படைகளை கவனித்தல் அந்த தலைப்புல என்ன பார்த்தோம்னா, அர்ஜுனன் இருக்கிறார், சண்டைக்கு 2 பேரும் தயாரா இருக்கிறாங்க. தயாரா இருக்கிற நேரத்துல எதிர்ப்புறத்துல நண்பர்கள், உற்றார், உறவினர், பெரியவங்க இவங்க எல்லாம் பார்த்துட்டு இவங்க எல்லாமே இந்த போர்ல தங்களுடைய உயிரை தியாகம் பண்ண 2 சைடுமே அவங்களுக்கு வேண்டிப்பட்டவங்க தான். தியாகம் பண்ண ரெடியா இருக்காங்களான்னு பார்த்து குழப்பத்தோட கலங்கி சோகத்துல தன்னுடைய பணத்தெல்லாம் இழந்து நானு போர் புரிய மாட்டேன், போர் புரியணும்னு வந்தவங்க நான் போர் புரிய மாட்டேன்னு உட்காந்துட்டா. அப்படி அது 2வது அத்தியாயத்துல கீதையின் உட்பொருள் சுருக்கம். அதுல பகவான் என்ன சொல்றாரு? ஆத்ம ஞானத்தை கொடுக்குறாரு அர்ஜுனனுக்கு. இது அழியக்கூடிய உடல் அப்படின்னு சொல்லிட்டு, ஆத்மாதான் நித்தியமானது, நீ இந்த மாதிரி இருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நீ செய்யணும், உன்னுடைய கர்மத்தை செய்யி அப்படின்னு சொல்றாரு. 3வது கர்மயோகம். அதுல என்னன்னா, இந்த பௌதிக உலகம் எல்லாருமே ஏதாவது ஒரு செயலை செய்யணும். ஆனா அந்த செயல் என்ன ஆகும்னா, நம்ம இந்த பௌதிக உலகத்தோட பந்தப்படுத்தும், இல்லாட்டி விடுவிக்கும். ஆனா நம்ம என்ன பண்ணணும்? பகவானின் திருப்திக்காக செயல்படணும். அப்படி செயல்பட்டா கர்ம விதிகளிலிருந்து விடுபட்டு நம்மளையும் பரமனை பற்றியும் நாம ஒரு திவ்யமான ஒரு ஞானத்தை அடையலாம். அடுத்து நேற்றைய வகுப்பு உன்னதமான அறிவு. அதுல என்ன பார்த்த? கிருஷ்ணரை பற்றிய ஆழ்நிலை அறிவு. பகவானை பத்தி அந்த திவ்யமான அறிவு எப்படி நாம தெரிஞ்சுக்கணும்? பரம்பரை மூலமா. எல்லாருமே நான் சொல்றேன், நீ சொல்றேன்னு புதுசா நான் குரு நீ குருன்னு எல்லாரும் வருவாங்க. நீங்க யாராச்சும் ஒருத்தர் குருன்னு ஏத்துக்க போனீங்கன்னா நீங்க கேட்கணும், உங்களுக்கு குரு ஆறு, அவங்களுக்கு குரு ஆறு அப்படின்னு கேட்டுட்டு எல்லாம் அந்த மலையில காலம் முளைக்கிற மாதிரி புற்றீசல் மாதிரி வருவாங்க. நிறைய குரு வருவாங்க. இது கலியுகம், பணம் சம்பாதிக்க வருவாங்க. ஆனா பணம் எல்லாம் மெயின் கிடையாது. இங்க பாருங்க, கிளாஸ் எடுக்கிறாங்க, மேங்களூர் இஸ்கான் சார்பா எடுக்கிறாங்க. பகவானை பத்தி ஃப்ரீயா சொல்லி தராங்க. தங்களுடைய நேரத்தையும், எல்லாருக்குமே நேரம் முக்கியம், தங்களுடைய நேரத்தையும் எல்லாமே தியாகம் பண்ணி சேவை பண்றாங்க. அதை நீங்க நல்லா பயன்படுத்திக்கீங்க பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு. இது இந்த குரு பரம்பரையில வருது. நேற்று சொன்னாங்க மாதாஜி 4 பரம்பரை இருக்குது. அந்த பரம்பரையில அப்படி வரவங்கதான் நம்ம கத்துக்கணும். நான் குரு நீ குரு வரவங்கலாம் நம்ம கத்துக்கூடாது. அதுதான் சரியான முறை. அதுவும் பகவான் கிருஷ்ணரிடமிருந்து வரும் பரம்பரையை இப்ப அவற்றிருந்து ஃபர்ஸ்ட் கிருஷ்ணரு, அப்புறம் நாரது, கிருஷ்ணனுக்கு அடுத்து பிரம்மருக்கு அடுத்து பிரம்மாவுக்கு அடுத்து நாரது, அப்படியே வந்து இப்ப இந்த கடைசி அந்த குரு இஸ்கான் ஸ்தாபக ஆச்சாரியார் சில பிரபுபாதர், தெய்வ திரு ஆசா பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதர் கடைசி ஆச்சாரியாரா இருந்தாரு. அந்த பரம்பரையில வந்தவர். அவருடைய பகவத்கீதை ஆஸ் இட் இஸ். இதைதான் நம்ம மேக்சிமம் படிக்கணும். ஏன்னா மத்தவங்க எல்லாம் நான் ஒரு அறிவாளி, நான் ஒரு ஞானி அப்படின்னு காட்டுறதுக்காக ஒரு பகவத்கீதை எழுதுவாங்க. அதுவும் இல்லாத அதுல ராயல்ட்டின்னு ஒண்ணு வரும், தெரியும். சினிமா பாட்டோ ஒரு புத்தகமா எழுதுனா 3 தலைமுறைக்கு அவங்களுக்கே அதோடைய வருமானம் எல்லாம் போகும். ஆனா பிரபுபாதர் அவருக்கு எல்லாமே பகவானுக்கு தான். அவருக்கு இருக்கிற அவரோட உடல், பொருள், ஆவி அனைத்தையுமே இறைப்பணிக்காக செலவிட்டார். அதனாலதான் அவரு உள்ளதை உள்ளபடி கொடுத்துட்டாரு. இது கிருஷ்ணர் என்ன சொன்னாரோ அதுல ஒரு வார்த்தை மாத்தல, ஒரு எழுத்து மாத்தல. இந்த பகவத்கீதையை நம்ம எடுத்து படிக்கணும், தெரிஞ்சுக்கணும். எளிமையா புரியுது, எளிமையா இருக்குது, அழகா புரியுது. அடுத்து 2வதா, கிருஷ்ணர் அனைத்து பாதைகளின் குறிக்கோளாகவும் வர்ணாசிரம அமைப்பை உருவாக்கியவராகவும் இருக்கிறார். அப்படின்னா
எல்லா பாதையும் என்னன்னா இந்த கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம் எல்லாத்துக்குமே கடைசியில பகவான் தான் குறிக்கோள். வர்ணாசிரம தர்மத்தை குணங்களின் அடிப்படையிலும் அவங்களுடைய செயல்களின் அடிப்படையிலும் பகவானே உருவாக்கினார். அதை நம்ம என்ன பண்ணணும்? கர்மயோகமா பண்ணணும். கர்மயோகமா பண்ணும்போது தியாகங்கள் ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும். ஆழ்நிலை அறிவுன்னா பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறது தான் ஆழ்நிலை அறிவு. அந்த ஆழ்நிலை அறிவின் சுருக்கம் அது எங்க கிடைக்குது? யார் கொடுக்குறாங்க? ஆன்மீக குருக்கள் கொடுக்குறாங்க. தன்னலம் இல்லாத அந்த பக்திய காசுக்கு வியாபாரம் பண்றது இல்ல. பகவானை பத்தி எடுத்து சொல்லிட்டு எனக்கு இந்த மாதிரி பணம் கொடுத்தாதான் இங்க பேசுவேன் அப்படின்னு இல்லை. இஸ்கான் அமைப்பில் இருக்கிற மத குருமார்கள்லாம் ஒரு இந்த மாதிரி பேசுங்கன்னு சொல்லிட்டு நம்ம அழைச்சோமா, பணமெல்லாம் யாரும் வாங்குறதே கிடையாது. பகவானை பத்தி சொல்றதுக்கு தானா வராங்க. அந்த மாதிரி ஒரு உண்மையான குருவை போய் அடைஞ்சு அவங்ககிட்ட நாம பணிவோட கேள்விகள் கேட்டு அடக்கத்தோட கேட்டு நாம தெரிஞ்சுக்கணும். எதை பத்தி? திவ்யமான அறிவை பத்தி. பரம்பரை வாயிலாக வந்த சங்கிலி தொடர் மூலமா வருவாங்க. இணைப்பு கரெக்டா இவங்களுக்கு இவங்களுக்கு கீழே இவங்க அப்படியே வர்ற குருக்கள். அதுதான் அந்த ஒரு பரம்பரையில போயிட்டு நம்ம ஒரு ஆன்மீக குரு பகவானே அனுப்புவாரு. நீங்க ஆசைப்படுங்க, ஆசைப்பட்டா போதும், பகவானே அனுப்புவாரு. இப்ப இந்த அத்தியாயத்துல என்ன சுருக்கம்னு பார்க்கலாம். இந்த அத்தியாயத்துல என்னன்னா, முதல் இதுல அர்ஜுனனுக்கு தான் இருமை. என்னன்னு? சன்னியாசம் எடுத்துட்டு போயிடலாமா, சண்டை போடாத, இல்ல செய்யல கர்மயோகம் இப்படி செய்யலாமா அப்படின்னுட்டு. அப்ப பகவான் சொல்றாரு, சன்னியாசத்தை விட கர்மயோகம் தான் மேன்மையானதுன்னு. அதுலயும் அந்த நம்ம கர்ம பந்தத்திலிருந்து விடுவிக்கக்கூடிய நிஷ்காம கர்மமா சொல்லணும். நிஷ்காம கர்மான்னா பலன்களில் பற்றில்லாம செய்யணும். அதுதான் நிஷ்காம கர்மம். கர்மம்னா செயல், நிஷ்காமம்னா காமம்னா உங்களுக்கு தெரியும் ஆசைன்ட்டு. நிஷ்காம கர்மம்னா அந்த ஆசையில பலன் எதுவும் இல்லாத நம்ம தூய்மையா களங்கம் இல்லாமல் செய்யணும். அதுதான் அது. நம்ம அதை கிருஷ்ணர் மீது அவர் மேல நம்ம கவனம் செலுத்துறதுனால நமக்கு விடுதலை கிடைக்குது. அதை பத்தி கொஞ்சம் தெளிவா பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமக. அத பஞ்சமோத்யாய சந்நியாச யோகா. முதல் ஸ்லோகம் அர்ஜுனன் பேசுறாரு. ஹரே கிருஷ்ணா. யார் படிக்கிறீங்க? படிங்க. हरे कृष्ण माताजी। अर्जुन उवाच सन्न्यासं कर्माणां यस्रेय एतयोरेकं तन्मे ब्रूहि सुनिश्चितम्. பிரபு 5.1 படிக்கிறாங்க மாதாஜி. நீங்க வேற ஸ்லோகம் படிக்கிறீங்க. 5.1 தான் மேடம் படிக்கிறேன். மாதாஜி படிக்கிறேன். அர்ஜுன் வாசா சன்னியாச கர்மாணாம் புனர்யோகம் சம்சசி யஸ்ரே ஏதையோர் ஏகம் தன்மே புகி சுனிஷிதம். அர்ஜுனன் கூறினான், கிருஷ்ணரே, முதலில் செயலை துறக்கவும் பின்னர் பக்தியுடன் செயலாற்றவும் பரிந்துரைத்துள்ளீர். இவை இரண்டில் சிறந்த நன்மையை தருவது எது என்பதை தயவு செய்து தெளிவாக விளக்குவீராக. சொல்ற அப்படி அர்ஜுன் கேக்குற அப்படி, கிருஷ்ணரே, நீங்க ஃபர்ஸ்ட் செயல் செய்ய வேணாம்னு சொன்னீங்க, செயல் செய்ய வேணான்றீங்க, அப்புறம் பக்தியுடன் சொல்றீங்க, ரெண்டுமே சொல்றீங்க. சரி, இந்த ரெண்டுல எது நல்லது? நாம நேத்து பார்த்தோம், கர்மா அகர்மா விகர்மா. அதுதான். அதுல என்ன பண்றது? கர்மானா செயல், விகர்மானா சாஸ்திரங்களில் விதிக்கப்பட்ட செயல்களுக்கு எதிராக செயல்படுவதுதான் விகர்மா. கர்மானா செய்யற செயல். அகர்மானா பகவானுக்காக செய்யற செயல். நம்ம செயல் செய்யாதே இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனா செய்யற செயல் செய்யற மாதிரி இல்ல. அதனுடைய பலன் எதுவுமே கிடையாது நமக்கு. அது ஒன்லி பகவானுக்காக செய்யறது, விடுதலை மட்டுமே நமக்கு கொடுக்கக்கூடியது. நான் இப்ப இதுல எதை செய்யறது நான் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி, இது ரெண்டுல எது நன்மை தெரியும், இந்த நன்மை தர்றதை பத்தி எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் கேட்கிறாரு பகவான் கிட்ட. அப்ப பகவான் சொல்றாரு, என்னென்ன படிங்க மாதாஜி. எத்தனாவது ஸ்லோகம்?
5.2 5 2 श्लोकम 2 संन्यास कर्मयोगा च निःश्रेयस्य कराव उभौ तयोस्तु कर्म संन्यासात् कर्मयोगो विशिष्यते. புருஷோத்தமாகிய முழுமுதற் கடவுள் பதிலுரைத்தார், செயலை துறத்தல் பக்தியுடன் செயல்படுதல் இரண்டுமே முக்திக்கு ஏற்றதாகும். ஆனால் இவை இரண்டில் செயலை துறப்பதை விட பக்தி தொண்டில் செயல்படுவதே சிறந்ததாகும். பகவான் சொல்றாரு, ஹரே கிருஷ்ணா. இரண்டு வழியுமே முக்தி அடைய நமக்கு ஏற்றதுதான் ரெண்டுமே. ஆனா அது ரெண்டுல நாம பக்தி தொண்டில ஈடுபடணும் அப்படின்னு சொல்றாரு பகவான். நெக்ஸ்ட், இப்ப கர்ம நடவடிக்கைகள் காரணமாக நிர்காவின் வீழ்ச்சி. நிர்கராஜன் ஒரு ராஜன் இருந்தார். பாகவதத்துல இந்த கதை சொல்லப்பட்டிருக்குது. அந்த நிர்கராஜன் செய்வாரு, தான தர்மங்கள் செய்வாங்க. பலன் கொடுக்கும் இல்லைங்களா, பலன் அளிக்கும் அந்த தானம். நமக்கு ஏதாவது நான் தான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ராஜா அந்தனர்களுக்கு பசு கொடுப்பாரு. பசு வர அந்தனர்கள்லாம் கணக்கில்லாத பசுக்களை கொடுப்பாரு. அந்த மாதிரி கொடுத்துருக்கும் போது ஒரு சின்ன தப்பு என்னாச்சுன்னா, ஒரு பிராமணருக்கு கொடுத்த பசு திரும்ப அந்த பழக்க தோஷத்துல அவருடைய கோசாலைக்கே வந்துருச்சு. ஒரு பிராமணர் வந்துட்டாரு, இது ஏன் பசு, ஏன்னா அவர் கொடுத்து அதை எடுத்து என்ன செஞ்சுட்டாரு அது தெரியாத நிருகராஜன் இன்னொரு பிராமணர் கொடுத்துட்டாரு. இப்ப இந்த ரெண்டு பிராமணரும் இது ஏன் பசுன்னு சண்டை போட்டுக்கிறாங்க. இது நாயம் நிருகராஜாட்ட வருது, நீங்க செஞ்சது இப்படி பண்ணிட்டீங்களேன்னு சொல்லிட்டு அவங்க கோபத்துல பிராமணர் சாபம் பொல்லாது. அதான் பிராமணர்கிட்ட யாராச்சும் இதெல்லாம் பல கூட கொஞ்சம் பயப்படுவாங்க, அவங்க சாபம் விட்டா பழிச்சிருன்ட்டு. அந்த பிராமணர்கள் எல்லாம் என்ன செஞ்சுட்டாங்க, நீ பள்ளியா போன்னு சொல்லி சாபம் விட்டுட்டாங்க. அவரு என்ன செய்தாரு, துவாரகாவில பகவான் இருந்த அரண்மனை பக்கத்துல ஒரு கிணறு, அங்க நிருகா இருக்கிற அப்படி பள்ளி ரூபத்துல நிருகா அந்த செயல் நம்ம எப்படி செஞ்சோம், நான் தான் செய்யறேன் அப்படின்னு சொல்லி செஞ்சுட்டாரு. அதாவது எதிர்பார்ப்பு இல்லாம செய்யல, அவர் எதிர்பார்ப்போட ஒரு பக்தி சேவை செஞ்சாரு. அந்த பலனை எதிர்பார்த்து செஞ்சதுனால அவருக்கு அந்த மாதிரி ஒரு இது என்ன பண்ணாரு, பகவான் அவருடைய ஸ்பர்சம் பட்டதுமே நிருகாவுக்கு முக்தி கிடைச்சது. நாம முக்தி கிடைச்சு வைகுண்டத்துல வாழ்றக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது அந்த நிருக மகாராஜுக்கு. அவர் செஞ்ச ஒரு சிறு தவறு எந்த அளவுக்கு ஆயிடுச்சு பாருங்க, அந்த கர்மா நடவடிக்கை. நாம என்ன பண்ணணும், எந்த ஒரு செயலை செய்யறது பகவானை முன்னிட்டு பகவானுக்காக செய்யும் போது, அவரோட திருப்திக்காக செய்யும் போது நாம இந்த மாதிரி எல்லாம் எதுவும் நமக்கு ஒரு பிரச்சனை வராத பகவான் கிட்டே போய் சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். நம்ம தான் செய்யறவங்க ஒரு கர்வம் இருக்கக்கூடாது. ஹரே கிருஷ்ணா. 5.3 கர்மயோகமா அல்லது கர்மயோகா இல்லாட்டி கர்ம சந்நியாசா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி. அதுக்கு என்னன்னு பாக்கலாம். யார் படிக்கிறீங்க? நித்ய சந்நியாசியோ ந द्वेष्टि न कांक्षति निरतबन्धो हि महाबाहो सुखं बन्धात् प्रमुच्यते. எவனொருவன் தனது செயல்களில் விளைவுகளில் விருப்பு வெறுப்பு அற்றவனோ அவனே நிரந்தரமான சன்னியாசி ஆவான். பலம் பொருந்திய புயங்களுடைய அர்ஜுனா, எல்லா எருமைகளிலும் விடுபட்டுள்ள அத்தகையோன் பௌதிக புத்தகங்களை எளிதில் வென்று முழுமையாக முக்தி அடைகிறான். 3வது ஸ்லோகம். நாம செயல் செஞ்சுட்டு அந்த செயல்ல ஒரு விருப்பம், நான் இதை பண்ணிட்டேன், ஒரு சந்தோஷம், இதை ஏப்பா இந்த வேலை செஞ்சோம், இதெல்லாம் நிறைய உதாரணம் சொல்லலாம். ஆனா இருக்கட்டும், ஏன்னா ஒரு 1 hour கிளாஸ் முடிக்கணும். நாம சுருக்கமாவே பாத்துடலாம். நாம ஒரு செயல் செஞ்சா அந்த செயல் இருந்து வர்ற விளைவு விருப்பம் இருக்கக்கூடாது, வெறுப்பு இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் சன்னியாசிங்க. அர்ஜுனன் சொல்றாரு, ஒரு சத்திரியனே பலம் பொருந்திய புயங்களுடைய அர்ஜுனாங்கும் போது சத்திரியருக்கு அந்த வார்த்தை குறிப்பிடப்படும்.
இந்த மாதிரி இருமைகள் போது நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், குளிர் தெப்பம், இங்க விருப்பு வெறுப்பு, இதெல்லாம் இருமைன்னு சொல்லுவாங்க. பகவான் சொல்றாரு, எல்லா இருமைகளிலிருந்து விடுபட்டுள்ள அத்தகையோன் அவன்தான் பௌதிக பந்தங்களை வென்று முழுமையாக முக்தி அடைகிறான். இப்ப இதுக்கு ஒரு சின்ன இது என்ன சொல்லலாம்னா, நம்ம இந்த மார்கழி மாசம் எல்லாரும் தூங்கிட்டு இருப்பாங்க. அந்த பக்தர்கள் என்ன பண்ணுவாங்க, அந்த குளிரை பொருட்படுத்தாத, அது ஒரு இருமைதான், அதுவும் குளிர் வெப்பம். அந்த குளிர்ல காலங்காலத்துல 5 மணிக்கு அங்க மார்கழி திருப்பா பாட போறாங்கன்னா 4 மணிக்கே எழுந்துச்சு குளிச்சு, ஒரு கோயில் 5 மணி, ஒரு கோயில் 4:30 மணி, ஒரு கோயில் 5:30, ஆனா 6க்குள்ள படிக்கிறாங்க. அந்த மார்கழி பனியில எழுந்து போறாங்க பாருங்க. அதுதான் அவங்களும் அந்த நேரத்துல சொல்லலாம். நம்ம அந்த இருமையிலிருந்து அதே மாதிரி குடும்பத்துல இருக்குங்க, குடும்ப தலைவிகள் சமைக்கிறாங்கன்னா வெயில் காலம் சொல்லவே வேண்டாம். அந்த வெயில் காலத்துல சமையல் நின்று அந்த கிச்சன்ல அந்த வெப்பத்தை தாங்கிக்கிட்டு, அந்த அனலை தாங்கிக்கிட்டு செய்யறாங்க பாருங்க. இதுதான் இருமைகள் இருந்து விடுபட்டு அவங்க என்ன செய்யறாங்க, பௌதிக பந்தங்களை வென்று முழுமையாக முக்தி அடையறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்போ ஒரு கதை சொல்லலாம். ஹரிநாம சக்கரவர்த்தி ஹரிதாஸ் தாகூர்னு சொல்லுவாங்க. அவர் மிகப்பெரிய ஒரு பக்தர். அந்த பக்தரை இந்த மாதிரி பண்றாங்களே, இவர் நல்லது பண்ணவே நம்ம நல்லது பண்றதுக்கு யாரும் சப்போர்ட் பண்ணவும் கஷ்டப்படுவாங்க. பொதுவா இருக்கிறவங்க படிக்கணும், ஏன் இப்ப போய் உட்காந்துருக்கீங்க, வாங்க டிவி பார்க்கலாம்னு கூப்பிடுவாங்க. இந்த வயசுல படிச்சு என்ன பண்றீங்க, சின்ன வயசுல படிக்க என்ன சொல்லுவாங்க, இதெல்லாம் படிக்கிற வயசா, பகவத்கீதை எல்லாம் படிக்க வேண்டாம், இப்ப ஏன் படிக்கிறீங்க, வயசானாட்டி படிக்கலாம்பாங்க. வயசானாட்டி படிக்கும்போது கண்ணு சரியா பார்க்கணும், காது சரியா கேட்கணும். யாரும் சின்ன வயசுல படிக்க வேணாம்னு சொல்ல, பக்தி செய்ய வேணாம்னு சொல்லல. அவர் ஒரு இஸ்லாமிய மதத்தில் பிறந்தவர் ஹரிதாஸ் தாக்கூரார். அவரு என்ன பண்றாரு, நாமத்தை சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா டபுள் ஐக்கோ கேக்குது இல்ல. அந்த மாதிரி அவர் இடைவிடாது சொல்லுவாரு. அந்த நாமத்துல ஒரு ருசி அது ஏற்பட்டு அதை இது பண்ணணும், கெடுக்கணும்னுட்டு ஒரு விலை மாதுவா அனுப்புறாங்க அவர்கிட்ட. அவ போறா, போயிட்டு நாள் போறா. போயிட்டு இந்த மாதிரி நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு உங்களோட சங்கம் கொள்ளணும் அப்படின்னு சொல்றா அந்த விடைமாது. அவர் மிகப்பெரிய பக்தர்கிட்ட. அவர் என்ன பண்ணாரு, அப்படியாம்மா சரிம்மா, நான் ஒரு நாளைக்கு இவ்வளவு டைம் நான் ஜபம் செய்யணும், இத முடிச்சிட்டு வரேம்மா உக்காரு அப்படின்ட்டாரு. உட்காந்துருந்தாங்க. அவரு ஹரிநாம ஆனா அவர் ஹரிநாம சக்கரவர்த்தின்னு சொல்லுவாங்க. அவரை மாதிரி யாருமே பகவான் நாமத்தை சொன்னதில்லை. அடுத்த நாள் கிருஷ்ண பக்தி மீட் பண்ணுங்க. அப்ப அடுத்த நாள் காலையில ஆகுது, இருமா கொஞ்சம் என்னுடைய உடனே காலை முடிச்சு இருமா இன்னைய ரவுண்ட முடிச்சிடுறமா அப்படிம்பாரு. இதே மாதிரி தொடர்ந்து கூறுவாரு. தொடர்ந்து குறிக்கிட்டு கடைசியில அந்த ஹரிநாமத்தை கேட்டு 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 அந்த விலைமாதுவோட மனசுல இருந்த அந்த ஒரு காமம் எல்லாம் போயிட்டு பக்தி வந்துருது. அந்த விலைமாதுவே பக்தரா மாறிட்டா. அப்படி இது எதனால, அந்த ஒரு பக்தரோட சங்கத்தால அந்த விலைமாது பக்தராயிட்டாங்க. அந்த ஹரிநாமத்தின் மகிமையால நாமளும் அந்த ஹரிநாமத்தை சொல்லணும். ஒரு 10 நிமிஷம் முன்னாடி ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்றாங்க. சொல்லாதவங்க அதை கலந்துகிட்டு சொல்லுங்க. சொல்ல சொல்ல இனிக்கும் பகவானின் நாமம். ஹரே கிருஷ்ணா. யாராச்சும் 5.10 5வது அத்தியாயத்துல 10வது ஸ்லோகம் படிங்க. பிரம்மன் யாதாய கர்மாணி சங்கம் தியக்த்வா கரோதியஹ லிப்யதே நஷ பாபேன பத்ம பத்ரம் இவாம் பஷா. பற்றின்றி தனது கடமைகளை செய்து பலன்களை பரமபுருஷ பகவானுக்கு அர்ப்பணிப்பவன் தாமரை இலை எவ்வாறு நீரால் தீண்டப்படுவதில்லையோ அது போல
மாதாஜி படிங்க பிரம்மண்ய மாதாஜி மொழிபெயர்ப்ப. அதுபோல பிரம்மண்ய அவன் தடாயா பாவ விளைவுகளால் தீண்டப்படுவதில்லை. ஹரே கிருஷ்ணா பிரபு, கொஞ்சம் மீட் பண்ணுங்க பிரபு. யாருன்னா பேசுறாங்கன்னா மத்தவங்க பேசும்போது ப்ளீஸ் கொஞ்சம் மீட் பண்ணிடுங்க. அதாவது ஒரு கடமை செய்யும்போது அது மேல பற்று வைக்க கூடாது. பற்று வைக்காம நமக்கு விதிக்கப்பட்ட கடமையை செஞ்சுட்டு அதனுடைய பலன்களை பகவானுக்கு கொடுத்துடணும். எப்படி எப்படி கொடுக்கணும்? நாம செய்யறோம், ஆனா அதை கொடுத்துடணும் போது தாமரை இலையில தண்ணி படுது. அந்த தண்ணி என்ன பண்ணுது? தாமரை இலையில தான் இருக்குது, ஆனா அதோட அது ஒட்டுறது இல்ல. அந்த மாதிரி செய்யறவனுக்கு பாவ விளைவுகள் அண்டாது. அவங்களுக்கு பாவ விளைவே வராது. ஏன்னா பற்றுல செய்யறாங்க. பற்றுலா செஞ்சு அதனுடைய பலனை என்ன செஞ்சாங்க? பகவான் கொடுத்ததுனால. அப்படி இருந்தாதான் நம்மளுக்கு அந்த பாவ விளைவுகள் தீண்டாது. ஹரே கிருஷ்ணா. இந்த இஸ்கான் இயக்கத்தை தோன்றிய ஸ்தாபகாச்சாரிய பிரபுபாதர் அவரு குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாம் விட்டுட்டு விட்டுட்டு எத்தனை வயசு பாருங்க, 69 வயசுல போனார். 70 வயசு. அந்த வயசுல போயிட்டு ஹார்ட் அட்டாக் வேற வருது. போற வழியில கப்பல்ல போற, அதாவது சரக்கு கப்பல்ல போறதுக்கு கூட அவர்கிட்ட பணம் இல்ல. சொற்ப அமௌண்ட் தான் இருந்தது. ரொம்ப கஷ்டம். அந்த பகவான் எந்த அளவுக்கு அவர் அவருடைய பக்திக்கு பகவான் எப்படி ஒரு உதவி. நம்ம என்ன செய்வோம்? ஒரு கோயிலுக்கு போகணும்னா கூட இந்த 10 ரூபாய் இல்லாத போக முடியாது, நம்ம போவோம். ஆனா இவ்வளோ பெரிய ஒரு அமைப்பை உருவாக்க ஒரு தனி ஒருத்தரா, இது ஒரு 100 வருஷத்துல செய்யக்கூடிய ஒரு செயல். 100 வருஷத்துல பல பேர் சேர்ந்து செய்யக்கூடிய செயலை தனி ஒரு ஆளா இருந்து சில பிரபுபாதர் செஞ்சாரு. ஜெய் சில பிரபுபாதருக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. அவர் எப்படி செஞ்சாரு? தன்னுடைய குரு பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர், அவர் குரு, அருமையான ஒரு நல்ல குரு அமைஞ்சாரு. அந்த குருவோட வாக்க கேட்டு நடந்ததுனாலதான் அவருக்கு இந்த அளவுக்கு செய்ய முடிஞ்சது. நாம குருவுக்கு அந்த அளவுக்கு மதிப்பு கொடுத்து நமக்கும் நம்ம ஒருத்தர் குருவா ஏத்துக்கிட்டோமா, அவங்க சொல்றது நம்ம சம்பன்னே பிரம்மணோ கவி கல்ப சதி சுனி சைவஸ்ய பாகோசா பண்டிதா சமாதர்ஷினி பண்டித சாமதர்ஷினி தர்ஷினஹா. அடக்கமுள்ள பண்டிதர்கள் தங்களது உண்மை ஞானத்தின் வாயிலாக கற்றறிந்த தன்னடக்கமுள்ள பிராமணன் பசு, யானை, நாயை தின்பவன் என அனைவரையும் சமமாக நோக்கி காண்கிறான். ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னா, தூய பண்டிதர்கள், அதாவது கற்றிருந்தவர், அதுவும் எப்படி உண்மை ஞானத்தின் வாயிலாக. உண்மை ஞானம்ன்றது என்ன? நம்ம படிச்சோம். உண்மை ஞானங்கிறது பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறது தான். பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறது தான் உண்மையான ஞானம். அந்த அடக்கமுள்ள பண்டிதர்கள் அந்த உண்மை ஞானத்தின் வாயிலாக அவங்க என்ன செய்யறாங்க? ஒரு பிராமண, ஒரு பசு, யானை, நாயை தின்றவன சண்டாளன் சொல்லுவாங்க. நாய், சண்டாளன் எல்லாரையுமே சமநோக்கில் பாக்குறான்னு எப்படி ஈக்குவல்? அப்படி இல்லை. அதுக்கு என்ன அர்த்தம்னா, அவங்க எல்லாத்தையுமே ஆத்மா புற உடல்ல பாக்குறது இல்ல. எல்லாத்துக்குமே உயிர் இருக்குது. எல்லா உயிருக்குள்ளயும் பரமாத்மா பகவான் இருக்கு. பரமாத்மாவா பகவான் இருக்கிறாரு அப்படின்னு எல்லாத்தையுமே சமநோக்குல, நாயாட்டம், புலியாகட்டும், எலியாகட்டும், சிங்கமாகட்டும், எதாகட்டும் எல்லாமே சமமாதான் பார்ப்பாங்க. யாரு? உண்மை ஞானத்தின் வாயிலாக. உண்மை ஞானத்தின் வாயிலாக படிக்கிறவங்க அந்த மாதிரிதான் பார்ப்பாங்க, சமமா பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஹரே கிருஷ்ணா. 5.22 படிக்காதவங்க படிங்களா யாரனா? ஏஹி சமஸ்பர்ஷ ஜாபோகா துஹக யோன ய ஏவதே ஆத்யந்தவந்தஹ அதேஷு ரமதே குதஹ. ஜடபுலன்களின் தொடர்பினால் வரும் இன்பம் துன்பங்களுக்காக
துன்பங்களுக்கு காரணமாக இருப்பதால் அறிவுடையோன் அதில் பங்கு கொள்வதில்லை. குந்தியின் மகனே, இத்தகைய இன்பங்களுக்கு ஆரம்பமும் முடிவும் இருப்பதால் அறிவுடையோன் இவற்றினால் மகிழ்ச்சி அடைவதில்லை. ஜடப்பலன்களால் வர இன்பம், அதனால வர இன்பம் வந்து துன்பத்துக்கு எப்படி காரணமாகுது அப்படின்னு இங்க ஒரு 4 விளக்கம் கொடுத்துருக்கு பாருங்க. மேல விட்டில் பூச்சி இருக்குது. அந்த விட்டில் பூச்சி வந்து அந்த விளக்கு ஒளியால் கவரப்பட்டு அதுல போய் அது மாண்டு போகுது. அடுத்து ஒரு வேடன் என்ன பண்றான், மானை பிடிக்கணும்னா வலை வீசுறான். வலை வீசி அதுக்குன்னே ஒரு இசை இருக்குது, ஒரு ஒளி இருக்குது. அந்த ஒளியை எழுப்புறான். அந்த ஒளியில போய் கேட்டு அது மயங்கி வலையில மாட்டிக்குது. மீன் அது என்ன பண்ணுது, தூண்டில் போடுறோம், தூண்டில அதுக்கு தீனியை வைக்கிறோம், அது சாப்பிட வந்து அது மாட்டிக்குது. யானையை பிடிக்கிறோம், என்ன பண்ணுவான், ஒரு பெண் யானையை விடுவான். அந்த பெண் யானையை பார்த்து அந்த ஸ்பரிசத்துக்காக வர்ற யானை அவன் அந்த யானையை பிடிக்கிற வெட்டி இருக்கிற அந்த பள்ளத்தை தெரியாத அந்த பள்ளத்துல விழுந்துரும். இதுல என்ன தெரியுதுன்னா, ஜடப்புலன்களினால் வரும் தொல்லம். ஜடப்புலன்னா எது? கண்ணு, காது, மூக்கு, நாக்கு, தோல்னு வருது பாருங்க. அதுல ஒண்ணுக்கு ஒண்ணு இதை கொடுத்துருக்குறாங்க. கண்ணால வர்ற தொடர்பு, அந்த இன்பம் வந்து துன்பத்துக்கு காரணம். எது? விட்டில் பூச்சி கண்ணால போச்சு, கெட்டு போச்சு விட்டில் பூச்சி. மான் என்ன பண்ணிச்சு, காதால போச்சு, அதுக்கு உசுறு. மீனுக்கு என்னாச்சு, நாக்கால போச்சு. யானைக்கு அந்த ஸ்பர்சத்தால போச்சு. நமக்கு கூட இதேதான். இப்போ ஐஸ்கிரீம் சாப்பிட வேணாம் அப்படின்றோம். ஐஸ்கிரீம் அளவுக்கு அதிகமா சாப்பிட்டா நம்ம வாய் அடக்காது, என்ன ஆகுது, ஜுரம் வந்துடும், சளி பிடிச்சிக்கும், காய்ச்சல் வந்துடும். எனக்கு பிடிச்சிருக்குது, நான் இந்த படத்தையே பார்த்துட்டு இருப்பேன் கண்ணை வச்சுட்டு, எந்நேரமும் 24 மணி நேரமும் அந்த பௌதிகதையே பார்த்து அந்த கண்ணு கெட்டுதான் போகும். பார்க்காத பார்த்து, காது கேட்காத கேட்டு, அதுல போயிட்டு நம்மளுடைய பௌதிகமாதான் போய் அது ஒரு துன்பத்துல தான் முடியும். எத்தனையோ பகவானுடைய பிரசாதம் சாப்பிடலாம். அந்த பிரசாதம் இருக்கும்போது நாம எத்தனையோ பேருக்கு சொன்னேன், பகவானுக்கு எத்தனை பேர் சாப்பிடும்போது பகவான் நினைச்சிட்டு சாப்பிட்டீங்க? நான் முன்னாடி கிளாஸ்லயே சொன்னேன், சாப்பிட்றத கொஞ்சம் பகவானுக்கு காமிச்சிட்டு சாப்பிடுங்க, அது பிரசாதமா போகும்னு. சாப்பிட்டீங்களா? யாருன்னா ஒருத்தராவது நினைச்சீங்களா? சாப்பிடும்போது பகவானை நினைச்சீங்களா? நினைச்சா கூட பரவாயில்ல, சந்தோஷம். சரி, நாளைக்காச்சும் எனக்கு சொல்லுங்க, தயவுசெய்து சாப்பிடும்போது பகவானை நினைச்சிங்க, பகவானே இது நீ கொடுத்த உணவுதான்ப்பா, உனக்கு கொடுக்குற மனசுலாவது நினைச்சு சாப்பிடுங்க. இந்த மாதிரி இந்த ஜடப்பலன்களா வரத்தவங்க வந்து இன்பம் வந்து துன்பங்களுக்கு காரணம். அறிவிக்கிறவங்க வந்து இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது நமக்கு தெரிஞ்சிடும். அதனால குந்தியின் மகனேங்கிறாரு. குந்தியின் மகன்னா அத்தை சொல்லிட்டு, இந்த இன்பத்துக்கு வந்து ஆரம்பம் இருக்குது, முடிவு இருக்குது. அதனாலதான் அறிவிக்கிறவங்க எல்லாம் வந்து இவற்றினால் மகிழ்ச்சி அடைய மாட்டாங்க. ஆன்மீக இன்பத்துக்கு ஆரம்பமும் இல்லை, முடிவும் இல்லை, எப்பவுமே சந்தோஷம்தான். ஹரே கிருஷ்ணா. அடுத்து 5.23 படிங்க. 5.23 शक्नोतिहैव यः सोढुं पराक् शरीर विमोक्षणात् कामक्रोधोद्भवं वेगं स युक्तः स सुखी नरः. ஒருவனால் தனது தற்போதைய உடலை நீக்கும் முன்பு ஜட புலன்களின் தூண்டுதல்களை பொறுத்து கொண்டு காமத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்த முடிந்தால் அவன் நன்கு நிலை பெற்றவனாவான். இவ்வுலகிலேயே அவன் மகிழ்ச்சியுடன் இருப்பான். இப்போ நமக்குதான் இது. நம்ம ஜடப்புலன் இந்த கண்ணு, காது, மூக்கு, நாக்கு, தோல், காது, இதெல்லாமே அதுல வர இந்த காமம், அது இல்லாத காமம், கோபம், இதெல்லாமே கட்டுப்படுத்தணும், கண்ட்ரோல் பண்ணணும். அப்படி பண்றதுல நம்ம நினைப்பிட்டு இருந்தா நம்ம இந்த உலகத்துலவே சந்தோஷமா இருப்போம். இதுல என்ன சொல்ல வராங்கன்னா, இப்ப காமத்தை கட்டுப்படுத்தலைன்னா ஒருத்தன் அவனோட சொத்து சுகம் எல்லாமே போயிடும். கோபத்தை கட்டுப்படுத்த முடியலன்னா அவன் ஜெயிலுக்கு தான் போகணும், கோபத்துல வெட்டிட்டு அடுத்தவங்களை.
அந்த காமத்தினால பணம் மேல காமமா கொள்ளையடிக்க போறான், பெண் மேல காமமா தவறா நடக்கிறான், கோபமா ஏதாவது ஒரு கோபம் வந்துச்சு, இதனோட முடிவுல என்ன ஆகும்? கடைசியில அது நமக்கு ஒரு தண்டனை தான், அது துன்பம் தான். இத கட்டுப்படுத்துறவங்க தான் இந்த கட்டுப்படுத்த நல்லா பயிற்சி எடுத்துக்கிட்டா இப்ப வாழ்ற வாழ்க்கையிலே நம்ம மகிழ்ச்சியோட இருக்கலாம் அப்படின்னு பகவான் சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் 5.29. போக்தாராம் யக்ஞ தவசாம் சர்வலோக மகேஸ்வரம் சுக்ருதம் சர்வபூதானாம் ஞானத்வா மாம் சுந்திம் ருக்திச. சாந்திம் ருச்சதி. படிங்க பிரபு, மொழிபெயர்ப்பு. போக்தாராம் தானே நானே எல்லாம் யக்ஞங்களையும் தவங்களையும் இறுதியில் அனுபவிப்பவன் என்றும் எல்லா லோகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்துபவன் என்றும் எல்லா உயிர்வாளிகளின் உற்ற நண்பன் என்றும் அறிந்து என்னை பற்றி முழு உணர்வில் இருப்பவன் ஜட துன்பங்களிலிருந்து விடுபட்டு அமைதி அடைகிறான். கிருஷ்ணா. இப்ப நம்ம ஒரு கருத்தை சொல்றோம்னா நம்மளோட சொந்த கருத்தை சொல்றது இல்ல, நம்மளுடைய குரு சொன்ன கருத்தை தான் நாங்க உங்களுக்கு சொல்றதே. குரு பிரபுபாதர் சொல்றாரு இந்த மகிழ்ச்சி பத்தி சொல்லும் போது 1966 ஆகஸ்ட் 31 நியூயார்க்ல சொல்லிக்கிறாரு ஒரு லெக்சர்ல. என்னன்னு அவர் இருக்க சொல்றாரு, எல்லா வேத நூல்களிலும் உடலிலிருந்து புலன் உணர்வால் ஏற்படும் மகிழ்ச்சி உண்மையான மகிழ்ச்சி இல்லை என கூறுகிறது. உண்மையான மகிழ்ச்சியை நாம் அனுபவிக்க வேண்டுமானால் இந்த உடல் இன்பங்களை நாம் கடந்து செல்ல வேண்டும். நாம் ஆன்மீக ஆத்மாவாக இருப்பதால் ஆனந்தம் இருக்கிறது, உண்மையில் முழு மகிழ்ச்சியாக இருக்கிறேன். ஆனால் அது சொல்றப்பா என்னன்னுட்டு இதுல இருந்து பிரபாதரு, இது கொஞ்சம் நீண்ட சொற்பொழிவு. எல்லா வேத நூல்லையுமே இந்த நம்ம ஜட புலன்களால வர்ற மகிழ்ச்சி உண்மையான மகிழ்ச்சி இல்ல. உண்மையான மகிழ்ச்சியை நம்ம அனுபவிக்கணும்னா எங்க போறது? இந்த உடல் இன்பங்கள்லாம் கடந்து பகவான் கிட்ட போகணும். ஆன்மீக மகிழ்ச்சி ஆன்மீக லோகத்துல இருக்குது. இந்த ஸ்லோகத்துல பகவான் என்ன சொல்றாருன்னா, எல்லா யாகம் தவம் எல்லாத்தையுமே கடைசியில அனுபவிக்கிறவர் நான் தான் பகவான் சொல்றாரு. எல்லா தேவர்களுமே கட்டுப்படுத்துறவன் நான் தான். எல்லா உயிர்வாளிகளும் உற்ற நண்பன் கூட என்னை அறிஞ்சு என்னை பத்தி முழு உணர்வோட இருப்பவங்க, அந்த முழு உணர்வுல இருந்தா கூட போதும், இந்த ஜடத்துயரத்திலிருந்து விடுபட்டு அமைதி அடைகிறான் அப்படின்னு சொல்றாரு பகவான். இதுல ஒரு வார்த்தை சொல்றாரு பாருங்க, நண்பன் சொல்லல, உற்ற நண்பன். உற்ற நண்பன் போது மேல சொல்றாரு சுகுருத்தம் அப்படின்றது நண்பன்னா நாம் ஒரு சில நண்பர்கிட்ட பேசுவோம். சில நண்பர்கள் வந்தா வாசப்படியோட நின்று வச்சு பேசி அனுப்பிடுவோம். அடுத்த நண்பர்கள் ஹாலோட, இன்னொரு நண்பர் நம்ம வீட்டுல உள்ள வரைக்குமே வருவாங்க. அந்த அளவுக்கு நண்பர்கள் தரம் பிரிச்சு உயிர் காப்பான் தோழன்கள் வரைக்கும் பகவான் நம்முடைய ஆத்மாவை காக்குறவரு. அவரு சுகுருத், எல்லாருக்குமே அவர் உற்ற நண்பன். எப்படி உற்ற நண்பன்? எல்லாருடைய மனதிலேயும் பரமாத்மாவா இருக்கிறார் பகவான். நம்ம மனசுல பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பரமாத்மாவா இருக்கிறாங்க அப்படின்னுட்டு, அதுதான் அவருடைய முழு உணர்வில் கிருஷ்ண கான்சியஸ், பகவானுடைய உணர்வுல. அந்த உணர்வுல இருந்தா கூட போதும், இந்த நமக்கு இந்த ஜடத்துயரமே கிடையாது, நாம அமைதி அடைவோம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. ஓம் தத் சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே சந்நியாச யோகோ நாம பஞ்சமோ அத்தியாய. ஹரே கிருஷ்ணா. இந்த அத்தியாயத்தோட சுருக்கத்தை பார்க்கலாம். சந்நியாசமா அல்லது கர்மயோகமா? இதுலயே சொல்லிட்டாரு அர்ஜுனன் என்னன்னு, நான் பிச்சை எடுக்க போறேன், இல்ல நான் சன்னியாசியா கூட போயிடுறேன், எனக்கு வேணாம் அந்த சண்டைன்னு சொன்னாரு.
எது நல்லதுன்னு கேட்டார். அதே இதுல வருது 5.1 1வது ஸ்லோகத்துல சொல்ற எது இந்த 2ல எது நன்மையை அளிக்கும் அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அதுக்கு பகவான் சொல்றாரு, அந்த சந்நியாசத்தை விட நம்ம கர்மயோகமே பகவானுக்காக நம்ம பார்த்தோம். என்னன்னு கர்மிக்கல், கர்மகாண்டிகள், கர்மயோகா. அதேதான் கர்மயோகா, அதாவது பகவானுக்காக செய்யற நம்ம தொண்டு பக்தி சேவை, அதுதான் உயர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதே மாதிரி நிஷ்காம கர்மா, நேத்து அகர்மா, ஒரு பலன் தரும் செயல் கர்மா. விகர்மா, சாஸ்திரங்களில் தடை செய்யப்பட்டுள்ள செயல். அகர்மான்னு சொல்றதுதான் நாம பகவானுக்காக செய்யற செயல். அந்த செயல்ல கர்மா இல்ல. அதாவது நம்ம செயல் செய்யறது இல்ல, செயல் செய்யறோம், பகவானுக்காக செய்யறோம். அந்த செயல் அதாவது நிஷ்காம, களங்கமற்ற ஒரு தூய பக்தி தொண்டு. இது என்ன பண்ணுது, நம்ம இந்த கர்ம பந்தத்திலிருந்து நம்மை விடுவிக்குது. அது எப்படி? பகவான் மீது கவனம் செலுத்துவதன் மூலம் விடுதலை. எப்படி கவனம் செலுத்துறோம்? பக்தி தொண்டு. அவரையே நினைச்சு அவருடைய உன்னதமான நாமம், குணம், ரூபம், லீலை இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவரை பத்தி அறிஞ்சுக்கிட்டு அவரோட உணர்வுல இருந்தாவே நாம அமைதி அடைவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அத்தியாயத்துல கடைசி ஸ்லோகத்துல 20 ஸ்லோகத்துல குறிப்பிடப்பட்டிருக்குது. ஹரே கிருஷ்ணா. டைம் இன்னும் ஒரு 8 நிமிஷம் இருக்கு. ஹரே கிருஷ்ணா. எதனா ஒரு கேள்வி இருந்தா கேளுங்க. மாத ஜென்ம கேட்டீங்களே சொல்லுங்க. எல்லாரும் தயவு செய்து நாளையில இருந்து சாப்பிடும் போது பகவானை நினைச்சிட்டு பகவானுக்கு கொஞ்சம் கண்ணுல காட்டுங்க, போதும், அவ்வளவுதான். எப்படி இருந்தாலும் நம்ம சாப்பிடுறோம், பகவான் சாப்பிட போறது இல்லையே, அவரு ஒரு கண்ணால ஆசி வழங்குவாரு. அதை நாம சாப்பிடலாம் பகவானுக்கு அப்படி கல்ல காமிச்சிட்டு. அதே மாதிரி ஒரு 10 நிமிஷம் முன்னாடி ஒரு ரவுண்ட் சான் பண்ணுங்க, அது போதும். ஹரே கிருஷ்ணா. எனக்கு ஏதாவது டவுட்? ஹரே கிருஷ்ணா. முதல்ல நீங்க ஸ்லோகம் படிச்சீங்க, அது என்ன ஸ்லோகம்? அந்த கீதா பகவத்கீதாவோட எல்லா ஸ்டார்டிங் ஸ்லோகம் அது முதல்ல படிச்சீங்களே, ஹரே ராம ஹரே கிருஷ்ணா சொல்லறதுக்கு முன்னாடி நான் ஓபன் பண்ணின உடனே ஒரு எழுத்து தமிழ்ல அதெல்லாம் நீங்க படிச்சுட்டு இருந்தீங்களே, சொல்லுங்க. அது பகவத்கீதை ஸ்லோகம் படிச்சாங்க. ஹரே கிருஷ்ணா. வைகுண்ட பூமி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நம்ம ஒரு half an hour முன்னாடி நம்ம அந்தந்த அத்தியாயத்தோட அன்னைக்கு உண்டானதை படிக்கிறோம்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? நேத்துல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். முடிஞ்சா நீங்க ஒரு 8:30 போல ஜாயின் பண்ணீங்க. இன்னைக்கு நாங்க வெயிட் பண்ணோம் 5 மினிட்ஸ். 8:40 தான் ஸ்டார்ட் பண்ணமே, ஏன்னா கொஞ்சம் ஸ்லோகன்றதுனால. சோ அது முன்னாடியே வந்துட்டீங்கன்னா நாளைக்கு 6வது அத்தியாயம் இல்லையா, 6வது அத்தியாயத்தோட ஸ்லோகம் வாசிச்சுட்டு ஒரு ரவுண்ட் சாண்டிங் பண்ணிட்டு மகாத்மியம் வாசிச்சுட்டு கிளாஸ் எடுக்க கரெக்டா இருக்கும். அதனாலதான் நம்ம அட்லீஸ்ட் ஒரு 25 to 30 மினிட்ஸ் முன்னாடியே வந்துடுறோம். வேற ஏதாவது கேள்விகள் ஏதாவது இருக்குங்களா? பபிதா மதர் வேற ஏதாவது சொல்லணும்? மாதாஜி, அந்த அத்தியாயத்தோட சுருக்கமா மாதாஜி? எந்த அத்தியாயம் பிரபு சொல்லுங்க. இப்ப ஃபர்ஸ்ட் சொன்னாங்கல்ல, இப்ப முன்னாடி அந்த 5வது அத்தியாயத்தோட முதல் ஸ்லோகம் 8:40 படிச்சோம்னு சொன்னீங்கல்ல. அத்தியாயத்தோட ஃபுல் ஸ்லோகமும் நாங்க வாசிச்சோம் இன்னைக்கு. ஒரு அத்தியாயத்தோட மொத்த ஸ்லோகமே நம்ம வாசிக்கிறோம் ஒரு 1/2 மணி நேரம் முன்னாடி ஹார்ட்லி 15 மினிட்ஸ் எடுக்கும். 10 to 15 மினிட்ஸ் எத்தனை நம்பர் இருக்கோ அதுக்கேத்த போல. பகவத்கீதையோட சாஃப்ட் காப்பி குரூப்ல ஷேர் பண்ண சொல்றோம், நீங்க அதுல இருந்து கூட எடுத்துக்கலாம். 2 காப்பி இருக்கு நம்ம கிட்ட. ஒண்ணு கம்ப்ளீட்டா பகவத்கீதை உண்மையுருவில் அதோட தமிழ் சாஃப்ட் காப்பி இருக்கு. இன்னொன்னு வெறும் ஸ்லோகங்கள் மட்டும் இருக்கு நம்ம கிட்ட. சோ 2மே ஷேர் பண்ண சொல்லுங்க பிரபு உங்களுக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, கொஞ்சம் ஷேர் பண்ண சொல்லுங்க மாதாஜி. ஏன்னா இங்க ஒருத்தர் புதுசா சேர்ந்திருக்காங்க, டிவோட்டி கோகிலவல்லின்னு, அவங்கிட்ட புக் இல்லையா, கொஞ்சம் ஷேர் பண்ணி மாத்திடுவாங்க. பபிதா மாதிரி பண்ணிடுவாங்க.
ஹரே ஒரு கிருஷ்ணா. அனௌன்ஸ்மெண்ட் கருத்துக்கள் ஏதாவது இருக்குங்களா? இல்ல அனௌன்ஸ்மெண்ட் இருக்கு மாதாஜி? பண்ணலாமா? சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க பிரபு. சொல்லுங்க பிரபு. மாதாஜி ஒரு சின்ன டவுட் மாதாஜி. கேளுங்க சொல்லுங்க பிரபு. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. சாப்டர் 3ல கர்மயோகத்தை பத்தி சொல்றாரு. கர்ம காண்டம், அதுல இருந்து எப்படி வெளியில வர்றது, அது கர்ம யோகத்தை பத்தி தான் அந்த 3rd சாப்டர்ல எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு பகவான். இப்போ எகெயின் வந்து இப்போ 5th சாப்டர்ல வந்து கர்ம யோகத்தை பத்தி தான் சொல்லியிருக்காரு. கர்மயோகத்துல கிருஷ்ண உணர்வுல செய்யற மாதிரி சொல்லியிருக்காங்க இல்லைங்களா மாதாஜி? எஸ் பிரபு. எஸ் பிரபு. என்ன டிஃபரன்ஸ் மாதாஜி ரெண்டுலயும் வந்து? அதுல வந்து எது வரைக்கும் நிறுத்தினாரு, எப்படி மாதாஜி அது? அதாவது ஒரே மாதிரி கர்மயோகம் சாப்டர் தான் வரும். கர்மயோகம்ன்றது நமக்கு வந்து என்ன சாஸ்திரத்தை சொல்லப்பட்டிருக்கோ அதை மட்டும் அவங்க செய்யறாங்க. அதுல பலன் எதிர்பார்த்து, ஓகே நான் ஸ்வர்க்கம் போகணும், அதுல அவங்களுக்கு பாவம் இருக்கலாம் அல்லது இல்லாமலும் இருக்கலாம், ஏன்னா வேதத்துல சொல்லப்பட்டதை பத்தி அவங்க ஃபாலோ பண்றாங்க. அதனால அவங்க எல்லாம் வந்து அதுல வந்து அந்த கர்ம யோகத்தை, உன்னோட செயலை பகவானோட உனக்கு நித்தியமாக விதிக்கப்பட்ட செயலை நீ பண்ணணுன்றதுதான் கர்மயோகம். ஆனா இன்னைக்கு நம்ம பார்த்த அத்தியாயம் கர்மயோகம், கிருஷ்ண உணர்வில் நம்மளுடைய செயல்களை செய்வது. என்ன செயல்கள் செய்தாலும் அதை அனுபவிப்பவர் பகவான் அப்படின்னு. அவரே புருஷர், அவர் தான் அனுபவிப்பாளர். நம்ம நினைச்சுக்கிறோம் நான் தான் அனுபவிக்கிறேன். இன்னும் வரப்போற அத்தியாயங்களை நம்ம பார்ப்போம் இல்லையா, கஷேத்திரஜ விபாக யோகம் அதெல்லாம் பார்ப்போம். நம்ம நினைச்சுக்கிறோம் நான் தான் இந்த பலனை அனுபவிக்கிறேன் அப்படின்னு. அது அப்படி அல்ல. அப்ப நம்மளுடைய அந்த பக்தியில நம்ம முன்னேற எல்லாத்தையும் நம்ம கிருஷ்ணமயமாக பார்ப்போம். நம்மளுடைய செயல்கள் வந்து அவருக்காக செய்யற அந்த பாவனை நம்ம கிட்ட இருக்கும். சோ அதுதான் இன்னைக்கு வந்து நம்ம இது பார்த்தோம். சோ எல்லா செயல்களையும் விட்டுட்டு இந்த சந்நியாச யோகம் பண்றாங்க இல்லையா, செயல்களை எல்லாம் விட்டுட்டு செயலே செய்யாம அதை விட நமக்கு நித்தியமாக விதிக்கப்பட்ட கடமை, நம்ம என்ன நிலையில இருக்குமோ அதுல நம்மளுடைய செயலை கிருஷ்ண உணர்வில் செய்வது உயர்ந்தது அப்படின்றத எடுத்துக்காட்டுறதா இன்னையோட அத்தியாயம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இன்னொன்னு மாதாஜி, பிரபு இன்னொன்னு சொல்றேன் பாருங்க. நான் உங்களுக்கு ஸ்டார்டிங்லயே இந்த அத்தியாய சுருக்கம் சொன்னேன். என்னன்னு, கர்ம யோகத்துல இந்த பௌதிக உலகில எல்லாருமே ஏதாவது ஒரு செயல்ல ஈடுபட்டாகணும். அந்த செயல் வந்து ஒருத்தரை வந்து பந்தப்படுத்துது, இல்லாட்டி விடுவிக்குது. சுயநல நோக்கம் இல்லாத அந்த செயலை பரமனோட திருப்திக்காக செய்யும் போது கர்ம விதிகளில் இருந்து விடுபட்டு தன்னை பற்றியும் பகவானை பற்றியும் திவ்யமான ஞானத்தை அடைவதுதான் கர்ம யோகம். இது வந்து கர்ம யோகம் கிருஷ்ண உணர்வில் செயல்ன்ற ஒரு தலைப்பு. இதுல எப்படின்னா, அது திவ்ய ஞானத்தை அடைகிறோம். இதுல வெளிப்புறத்துல பாக்குறதுக்கு எல்லா செயல்களும் விடுபட்டு இருந்தா கூட உள்ள மனசுல அந்த பழங்களை திறந்து வாழ்றவங்க தான் பக்குவமான அறிவுடைய மனிதர்கள். அவங்களுக்கு வந்து திவ்ய ஞானத்தை அங்க அடைஞ்சாங்க பாருங்க. அந்த திவ்ய ஞானம் என்னும் நெருப்பினால் தூய்மைப்படுத்தப்பட்டு இதனால வர அமைதி, பற்றின்மை, பொறுமை, ஆன்மீக பார்வை, ஆனந்தம் இதெல்லாம் கிடைக்குது. இதுதான் கிருஷ்ண உணர்வில் செயல் கர்மயோகம். புரிஞ்சுதுங்களா பிரபு? கர்மயோகத்துல திவ்யமான ஞானத்தை அடையிறோம். அப்படி அடையிற அந்த திவ்யமான ஞானம் அந்த திவ்ய ஞானம் என்ற நெருப்பினால் தூய்மைப்படுத்தப்படுது. சாந்தி மாம் ருச்சதி, நாத்வா மாம் சாந்தி ருச்சதி. அமைதி, பற்றின்மை, பொறுமை, ஆன்மீக பார்வை அனைத்தையுமே நமக்கு கிடைக்குது அந்த திவ்ய ஞானம் என்னும் நெருப்பினால் தூய்மைப்படுத்தப்பட்டு. இதுதான் கர்மயோகம் கிருஷ்ணா உணர்வில் செயல்கிறது பிரபு. புரிஞ்சுதுங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கர்மயோகம் அங்க ஸ்டார்ட் பண்ணி இங்க முடியுது இல்லையா மாதாஜி? இன்னும் இருக்கு. இன்னும் இதை பத்தி நம்ம பின்னாடி மேல படிப்போம் பிரபு. இன்னும் இருக்குது நல்லா. இது இன்னொன்னு கோபியர்களை ஞாபகம் வச்சுக்கலாம். கோபியர்கள் வந்து அவங்களோட நித்தியமான கடமை தான் பண்ணாங்க. ஆனா முழுக்க கிருஷ்ண உணர்வுல பண்ணாங்க. நம்ம பார்த்தோம் இல்லையா, எக்ஸாம்பிள் நம்ம பார்த்தோம். அவங்க அதையும் ஒரு லீலையா பாக்குறாங்க. அவங்களே கிருஷ்ணருக்காக வெண்ணெய் செஞ்சு மத்தவங்க யாரும் சாப்பிடக்கூடாதுன்னு ஒளிச்சு வச்சுட்டு மறைச்சு வச்சுட்டு அவனுக்காக பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால கிருஷ்ணர் மறைச்சு வச்சிருந்தாலும் அதை போய் எடுக்கிறார். அதை எடுத்துட்டு போய் திருப்பி யசோதமா கிட்ட சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணி அதுல அவருடைய அந்த அந்த பாவனையை பார்த்து அவங்க ரசிக்கிறாங்க. சோ முழுக்க கிருஷ்ண உணர்வில் அவங்க பண்றதுனால அது வந்து கர்மயோகம் கிருஷ்ண உணர்வில் அப்படின்னு நம்ம பாக்குறோம். உன்னதமானது அப்படின்னு. இது செயலே செய்யாம நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகள் எல்லாம் விட்டுட்டு
சந்நியாசம் பண்றாங்க இல்லையா, காட்டுல போய் தவம் பண்றாங்களே, அவங்கள விட உயர்ந்தது அப்படிங்கிறாரு பகவான் இந்த அத்தியாயத்துல. ஹரிபோல் ஹரிபோல் ஹலோ மேம். உண்மையில ஹரிபோல். தேங்க்யூ மாதாஜி. ஹரிபோல் ஹரிபோல். மாதாஜி சொல்லுங்க பிரபு. சொல்லுங்க பிரபு. ஹலோ சொல்லுங்க பிரபு. கேக்குது சொல்லுங்க. கேக்குதுங்களா? அதாவது இந்த இது பகவத்கீதை உண்மை உருவியல்ல ரொம்ப டீடைல்ஸா போட்டிருக்குது. இப்போ நீங்க சொல்றது ரொம்ப சுருக்கமா இருக்குது. இது நல்லா புரியுது. அதனால இது தனியா புக் இருக்குதுங்களா? இல்லைங்க பிரபு, நம்ம அந்த புக்ல இருந்து எடுத்ததான், பிரபுபாதருடைய அந்த புக்ல இருந்து எடுத்த சுருக்கங்களை தான் நம்ம அந்த, ஏன்னா 1 மணி நேரத்துக்குள்ள நம்ம இந்த ஃபுல் சாப்டரும் முடிக்கணும் இல்லையா, அந்த அத்தியாயத்துல இருக்கிறது எல்லாத்தையும் முடிக்கணும். அதனால இல்ல, முக்கியமான ஸ்லோகங்கள் எசன்ஸ் மட்டும் எடுத்து போடுறோம். இதுக்கு புக்கு தனியா இல்ல, அந்த புக்ல இருந்து எடுத்ததுதான் இது. அதான் உங்களுக்கு இது தினமும் ரொம்ப நல்லா இருக்குது. தேங்க்யூ ப்ரோ. நீங்க போடுறது ரொம்ப சுருக்கமாவும் நல்லா தெளிவா இருக்குது ஆஹா, பாக்குறதுக்கு. அதுக்காகத்தான் இருக்குதான்னு கேக்குறேன். இருந்தா வாங்கிக்கிடலான்னு தான். ஒரு இல்லை. மாதாஜி சொல்லுங்க பிரபு. சொல்லுங்க bro. பிடிஎஃப் இருக்கா மாதாஜி? இல்லைங்க பிரபு, பிடிஎஃப் நமக்கு பகவத்கீதை புக்கும் இதுவும் மட்டும் தான் இருக்கு. இதோடது கூகுள் டிரைவ்ல போடுறாங்களே, உங்களுக்கு தினமும் போடுவாங்களே, மாதாஜி போடுவாங்க. அன்னைக்கு நம்ம என்ன படிக்க போறோம்ன்றது சுருக்கமா அந்த உங்களுக்கு வரும், கண்டென்ட் வரும். இப்ப நம்ம பாக்குறோம்ல, அந்த கண்டென்ட் உங்களுக்கு தினமும் அந்தந்த அத்தியாயத்துக்கு உண்டான சுருக்கம் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. வாட்ஸ்அப் குரூப்ல ஷேர் பண்ணிருக்கலாம் மாதாஜி? ஆமாங்க பிரபு, அதுலதான் ஷேர் பண்றாங்க. நான் ஒரு தடவை கன்ஃபார்ம் பண்றேன். அந்த மாதிரி தானே? புரியல. டிரைவ்ல ஓபன் ஆகுற மாதிரி இருக்குமா எப்படி? எஸ் கூகுள் டிரைவ்ல தான் ஓபன் ஆகும் அது. ஆமாங்க பிரபு. ஓகே மாதாஜி, தேங்க் யூ. ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் சைட் பை சைடு அந்த குவிஸ் பண்ணிடுங்க. இஸ்கான் மேங்களூர் வெப்சைட்டோடது குவிஸ் பண்ணிடுங்க எல்லாரும். மத்தது இதோட முடிங்க நீங்க. ஓம் தத் ஓகே சதிதி. ஓகே நான் முடிச்சுக்கமா. ஓகே இல்ல அது முடிச்சிட்டீங்களா? ஓம் தத் சதிதி. இல்ல இன்னொரு அனௌன்ஸ்மெண்ட் ப்ளீஸ். ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு ஒரு மிக விசேஷமான ஒரு தினம். யாருக்காவது தெரியுமா நாளைக்கு என்ன ஒரு விசேஷம்னு? எனக்கு தெரியலையே, எப்படி எடுக்கிறது இந்த குவிஸ? ஹரே கிருஷ்ணா. சொல்றாங்கம்மா. அம்மா சொல்றாங்க. மாதாஜி அப்புறம் சொல்லுவாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஒரு நிமிஷம். அப்புறம் மாதாஜி உங்களுக்கு விளக்குவாங்க. மாதாஜி கேக்குதுங்களா? ஹரே கிருஷ்ணா. எப்படி அந்த சொல்றோம் மாதாஜி சொல்றோம். நாளைக்கு நிர்ஜல் ஏகாதேசிலேயே குறிப்பா நிர்ஜல ஏகாதேசி அப்படின்னா நாம தண்ணி கூட குடிக்காம இருக்கணும். ஏன்னா ஒரு வருஷத்துக்கு 24 ஏகாதேசி, இல்லாட்டி சில டைம் 25 ஏகாதேசி வருது. நம்ம 25 ஏகாதேசி 24 ஏகாதேசி இருக்கக்கூடிய ஒரு பலனை இந்த ஒரு ஏகாதேசிக்கு விரதம் இருந்தா நமக்கு பகவான் கொடுக்கிறார். இதுக்கு ஒரு கதை இருக்கிறது, தெரியும் நினைக்கிறேன். யாருக்கா தெரியுமா கதை? கதைன்னா எல்லாருக்கும் இன்ட்ரெஸ்ட் ஆச்சு, கேட்போமே. மாதாஜி கொஞ்சம் சொல்றீங்களா எல்லாருக்கும்? வைகுண்ட பூமி மாதாஜி. பாண்டவன் இது ஏன் பாண்டவன் படிச்சு முடிச்சிருவோம். ஓம் தத் ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாய் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாத சந்நியாச யோகோ நாம பஞ்சமோத்யாயः. ஹரி ஓம். மாதாஜி சொன்னது போல நாளைக்கு வந்து நமக்கு நிர்ஜல ஏகாதசி, பாண்டவ ஏகாதசின்னு சொல்லுவாங்க இதுக்கு. உடல் உபாதைகள் இருக்கக்கூடியவங்க நீங்க வந்து தண்ணி கூட குடிக்காம இருக்க வேண்டிய அந்த மாதிரி கட்டாயம் எல்லாம் இல்ல. ஆனா ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்கலாம். யாராருக்கெல்லாம் ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கேக்குது, சொல்லுங்க மாதாஜி. இந்த குவிஸ் எங்க இருந்து எடுக்கிறது, எப்படி எடுக்கிறது சொல்லுங்க. பபிதா மாதாஜி உங்களுக்கு தனியா கூப்பிடுவாங்க மாதாஜி, அதுல நம்ம கிளாரிஃபை பண்ணிக்கலாம். நீங்க கவலைப்படாதீங்க, நாளைக்கு அவங்க கூப்பிடுவாங்க. இல்லன்னா நான் கூப்பிட்டு உங்களுக்கு எடுக்கணுமா, எதுல எடுக்கணும்னு தெரியல. இல்ல அதுக்கு ஒரு வெப்சைட் இருக்கு. நம்ம வந்ததுல இருந்து அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு இருக்கோம். திருப்பி நாங்க உங்களுக்கு பர்சனலா உங்களுக்கு கால் பண்றோம் அந்த டவுட்டுக்கு. அப்புறம் ஹிந்தி கூட வரல, ஹிந்தி இது வாசுதேவ் அது கூட. சரி, முதல்ல ஏகாதசி பத்தி சொல்லிட்டோம். நாளைக்கு உடல் உபாதைகள் இருக்கக்கூடியவங்க தண்ணி கூட குடிக்காம இருக்க வேண்டியது கிடையாது. பிரபுபாதர் நமக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏகாதசி விரதங்கள்லாம் அனுஷ்டிக்கிறது நம்ம புலன்களை கட்டுப்படுத்தி அந்த வைராக்கியம் வரணும், பக்தியில வைராக்கியம் வரணும்ன்றதுக்காக நம்மளை செதுக்கிறதுக்கான ஒரு விரதங்கள் தான் இது. ஆனா வந்து பால் பழம் எடுத்துக்கலாம் நாளைக்கு. முடியறவங்க வந்து
தண்ணி கூட குடிக்காம விரதம் இருக்காங்க. முடியாதவங்க பால் பழம் எடுத்துக்கலாம். ஏன்னா நிறைய பேர் மருந்து மாத்திரைகள்லாம் சாப்பிட்றது இருக்கும். ஸோ பால் பழம் எடுத்துக்கலாம். நாளைக்கு அதிகமாக நம்ம வந்து சாண்டிங் பண்ணலாம். பக்தியில வந்து நம்ம வந்து அதிகமா போக்கஸ்டா இருக்கணும். ரேதர் தேன் அந்த உடல்ல வருத்தர் சொல்லி நமக்கு குரு இது பண்ணல. நாளைக்கு இருந்த மிக முக்கியமான ஒரு இது, இந்த ஒரு வருடம் முழுவதும் செய்த பலனை, ஏகாதசி அனுஷ்டித்த பலனை நாளைக்கு ஒரு நாள் பண்றதுல நம்ம வந்து இது பண்ணிக்க முடியும். சோ நாளைக்கு தானியங்களை தவிர்த்துட்டு பால், பழ வகைகள், இந்த ஜூஸ் எல்லாம் நீங்க எடுத்துக்கலாம், பழச்சாறு எல்லாம் எடுத்துக்கலாம். முடிஞ்சவங்க தண்ணி கூட குடிக்காம சாண்டிங் இது ஏகாதசி விரதம் எடுத்துக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை காலையில தான் வந்து துவாதசி, அதுக்கு ஒரு டைம் பாராயண டைம் இருக்கும். அந்த டைம்ல நீங்க ஃபாஸ்டிங் பிரேக் பண்ணலாம். ஸோ நாளைக்கு காலையில இருந்த உடனே குளிச்சுட்டு பகவான் முன்னாடி அமர்ந்து இன்னைக்கு இந்த ஏகாதசி இருக்கிறதுக்கு உண்டான எனக்கு அந்த சக்தியை கொடுங்க, ஸ்ரத்தையா அதுல இருக்கணும்னு அவர்கிட்ட ப்ரேயர் பண்ணிட்டு நீங்க இது பண்ணலாம். சாண்டிங் நாளைக்கு இன்க்ரீஸ் பண்ணலாம். நீங்க ஒருவேளை 2 ரவுண்ட் சாண்டிங் பண்றீங்கன்னா அதை நீங்க டபுள் ஆக்கலாம். நிறைய டைம் கிடைச்சதுன்னா 16 மாலைகள் பண்றது ரொம்ப புண்ணியம். ஏன்னா இந்த மாதிரியான நாட்களை நம்ம பண்ற ஒரு பக்தி மார்க்க செயல்களும் பன்மடங்கு பலனை நமக்கு கொடுக்கக்கூடியது. அதனால இது கிவ் அண்ட் டேக் பாலிசி அந்த மாதிரி இல்ல, நம்மள நாமளே தூய்மைப்படுத்திக்கக்கூடிய ஒரு செயல் தான் இது. நீங்க பகவத்கீதை வாசிக்கலாம், பாகவதம் வாசிக்கலாம். நம்மளோட இஸ்கான் மேங்களூர் வெப்சைட்லயே வந்து ஸ்லோக ரெசிடேஷன் அந்த இது கொடுத்துருக்காங்க. ஸோ டைமிங் கொடுத்துருக்காங்க. அடல்ட்டுக்கு எல்லாம், பெரியவங்களுக்கு எத்தனை மணிக்கு, சின்னவங்க எத்தனை மணிக்கு ஸ்லோகம் வாசிக்கிறாங்கன்னு அந்த லிங்க் எல்லாம் இருக்கும். நீங்க அதுல கிளிக் பண்ணிட்டு அவங்க கூடவே சேர்ந்து நீங்களும் வாசிக்கலாம். ஒருத்தர் வாசிப்பாங்க. இதுக்கெல்லாம் முன்னாடியே வந்து ஷெட்யூல் எடுத்துக்குவாங்க. யாராருக்கெல்லாம் இஷ்டம் இருக்கு, ஸ்லோக வாசிக்க இஷ்டம் இருக்கு, லிஸ்ட் எடுத்துக்குவாங்க. அப்படி எடுத்தவங்களோட செலக்ட் பண்ணவங்களோட தான் வாய்ஸ் கேட்கல. அவங்க கூடவே சேர்ந்து நீங்களும் வந்து ஸ்லோகம் வந்து வாசிக்கலாம். கேக்குதுங்களா? ஹரே கிருஷ்ணா. கேக்குது மாதாஜி, கேக்குது. ஓகே மாதாஜி. சோ அதனால நாளைக்கு ஏகாதசி இருக்கக்கூடிய முடிஞ்சவங்க இருங்க, நிர்ஜல் தண்ணி கூட குடிக்காம இருக்கவங்க இருங்க. ஆனா விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லது. பால் பழ வகைகள் எடுத்துக்கங்க. அது போல சாண்டிங் இன்க்ரீஸ் பண்ணலாம். நாளைக்கு பகவத்கீதை பாகவதம் படிங்க. அந்த நவவித பக்தி தொண்டு இருக்கு இல்லையா, பகவானை பத்தி அவருடைய நாம ரூப குண லீலைகளை கேட்கறது, அதை பத்தி பாடுறது, மத்தவங்களுக்கு எடுத்து சொல்றது, அவரை பத்தி ஸ்மரணம் பண்றது, நாளைக்கு பூஜை பண்றது, வந்தனம், அர்ச்சனம், தாசியம், சக்கியம், ஆத்ம நிவேதனம்னு 9 விதமான பக்தி தொண்டு இருக்கு. சோ அதுல நம்மளால எது முடியுமோ அதை நீங்க நாளைக்கு ஸ்ரத்தையா பண்ணுங்க. ஸோ முடிஞ்சதுன்னா நிர்ஜல் ஏகாதசி நாளைக்கு பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. ஏதாவது அனௌன்ஸ்மெண்ட் இருக்குங்களா மாதாஜி? பபிதா மாதாஜி? இல்ல மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வேற எதுவும் கேள்விகள் இல்ல மாதாஜி? ஏகாதசி பத்தி எல்லாமே போட்டிருக்கேன் மாதாஜி, லிங்க் போட்டிருக்கேன் குரூப்ல. ஸ்லோகா ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டேன் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ. தமிழோட வெறும் ஸ்லோகங்கள் மட்டும் இருக்குல்ல மாதாஜி, அந்த சாஃப்ட் காப்பி இருக்கா தமிழோட? இருக்கு மாதாஜி, போட்டுறேன் மாதாஜி இப்போ. ஓகே மாதாஜி. அதுவும் இருக்கு, அதே மாதிரி அதை கேக்குற டிரைவும் இருக்குது, அதுவும் போடுறேன் மாதாஜி. சூப்பர் மாதாஜி. அது போட்டுட்டீங்கன்னா அவங்களுக்கு கேட்கறதுக்கு வசதியா இருக்கும். அது போல பகவத்கீதை புக்கு உண்மையுருவில் அந்த சாஃப்ட் காப்பியும் ஷேர் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? ஆமா மாதாஜி, அதுவும் பண்ணிடுறேன் மாதாஜி. ஓகே. அது செப்பரேட்டா வெறும் ஸ்லோகங்கள் இருக்கிற சாஃப்ட் காப்பி அது ரெண்டுத்தையும் போட்டுருங்க. அப்ப இவங்களுக்கு இதா இருக்கும். நம்ம நீலு மாதாஜிக்கு நாளைக்கு முடிஞ்சா நம்ம கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிடலாம். அவங்க இன்னும் அந்த இது தெரியல அப்படின்றாங்க. என்னது மாதாஜி ஹெல்ப் பண்ணும்? அந்த குவிஸ் எப்படி பண்றதுன்னு தெரியல. ஓகே மாதாஜி, அவங்க நம்பர் இருக்கு, நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி ஹெல்ப் பண்றேன் மாதாஜி. ஓகே மாதாஜி. வேற ஏதாவது இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குங்களா? எனக்கும் குவிஸ் வேணும் அப்பா. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்காக தான் பேசுறேன் மாதாஜி. நீங்க தானே நீலு மாதாஜி தானே? ஆமா, எனக்கு எதுல வரும் குவிஸ்? மாதாஜி நாளைக்கு உங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிடுவாங்க நாளைக்கு. ஒன்னும் பிரச்சனை இல்லை. உங்க நம்பர் இருக்கு இல்லையா, உங்களுக்கு ஃபோன் பண்ணி ஹெல்ப் பண்ணிடுவாங்க. ஓகே. இன்னைக்கு புஷ்பா மாதாஜி எல்லாம் ஃபர்ஸ்ட் வந்துடுறாங்க. தினமும் அவங்க ஃபர்ஸ்ட் வந்துடுறாங்க. கூடவே அந்த ஸ்லோகங்கள்லாம் வாசிக்கிறாங்க. ஸோ முடிஞ்சா நீங்க ஒரு 20 நிமிஷம் 25 நிமிஷம் முன்னாடி வந்துட்டீங்கன்னா அந்தந்த நாட்களுக்கு உண்டான அந்த ஸ்லோகங்கள் வந்து நம்ம வாசிச்சிடலாம். ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லா பக்தர்களுக்கும் நமஸ்காரம். வைண்ட் அப் பண்ணிடலாங்களா? ஹரே கிருஷ்ணா. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णववृंद की जय। नामाचार्य शील हरिदास ठाकुर को जय। जगद्गुरु शील प्रभुपाद की जय। जय गौर प्रेमानंदे हरि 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 बोल। हरे कृष्णा. थैंक यू माता जी, प्रभु जी। हरे कृष्णा।
தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ ஹரே பிரபு. கிருஷ்ணா. ஆல் டிவோட்டிஸ் ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே இன்னைக்கு கிருஷ்ணா பிரபு கூட பிரபு. வந்துட்டாரு. மாதாஜி அது போல எல்லாரும் வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. வைண்ட் அப் பண்ற மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு பண்ணுங்க பாப்போம். மாதாஜி, பண்ணுங்க பண்ணுங்க. ஓகே, ஹரே ஹாப்பி கிருஷ்ணா. ஹாப்பி பாண்டவ ஏகாதசி எல்லாருக்கும். நாளைக்கு அனுஷ்டானம் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க கோயிலுக்கு அவசியம் போய் பகவான தரிசனம் பண்ணுங்க நாளைக்கு. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி.